ஹே கைஸ், டுடே நாங்கள் ஒரு இசாகாவில் குக்கிங் மாங்காவை தான் பார்க்க போகிறோம். இது பெஸ்ட் ஃபீலை கொடுத்துச்சு எனக்கு உண்மையாகவே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு வீட்டில் சண்டையா இல்லாட்டி ஒய்ஃபோட விட்டு கலைக்கிறாங்களா, இல்லாட்டி என்ன மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இல்லை யாரும் இல்லைன்னு தனியாக போய் மினுக்கிங்களா? ஸோ உங்களுக்காக தான் ஒரு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். நான் என்னென்னா மாங்கா அனிமே பாருங்கள். எனக்கும் சொல்லப்போனால் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இல்லை. எனக்கு எப்பயும் பெஸ்ட்டாக மாங்கா அனிமே தான் என்னோட இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுவேன். ஸோ உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை டங்குன்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடிக்கடி நோட்டிஃபை பண்ணும். ஓகே காய்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டோரியோட ஸ்டார்டிங்லேயே டுடே புயலின் காரணத்தால் நாடு முழுவதும் கனத்த மழை பெய்யக்கூடும், யாரும் வெளியில் போயிடாதீங்க என்று நியூஸ் சேனலில் சொல்கிறாங்க. அப்போ யாரும் மூட்டை முடிச்சலாம் பேக் பண்ணி வந்துச்சே, நான் எப்போ வெளியில் போகிறேனோ அப்போ தான் இப்படியாச்சும் எதுவும் நடக்கணும் வந்துட்டு நினைக்கிறேன். சரின்னு பிறகு பார்த்தா நம்ம சூரியன் தலைவனும் ஈயட்டு பல்ல கட்டி வெளுத்து கட்டுவீர். இதில் என்ன ஜோக்கண்டா, எங்கட ரியாலிட்டியில் தான் நியூஸ் சேனல் சரியாக சொல்கிறாங்க இல்லைன்னு பார்த்தா மாங்கால கூட அப்படித்தான் நடக்குது. அதான் இதில் ஒரு அல்டிமேட்டு. பிறகு யார் ஒரு ஆள் சுட்டரிக்கு சூரிய ஒளியில் மீட்டு அடுப்பு மூட்டி சோஸ் போட்டு வதக்கி கொண்டிருப்பான். யார் என்று பார்த்தா நம்ம தலைவர் ஹீரோ தான். ஆஹா, எனக்கே பார்க்க வாயுலாம் ஊறுதுங்க. ஹீரோ அதோட நிப்பாட்டாம எங்களுக்கு காண்டாக்குறதுக்கா ஒரு டின்னையை எடுத்து சேர்த்து அடிச்சுட்டு ஓஹோ சொர்க்கம் தட்டுதே இந்த மாதிரி ரியாக்ஷன் எல்லாம் கொடுக்கும்போது எனக்கு இவனை பார்க்க வைரலாக ஆயிடுவீங்க. அவனும் மலையா மலை டே என்ன சுனாமியாலே தடுக்க முடியாத ஆஃப்டர் ஆல் ஜஸ்ட் மலை என்றுட்டு நிற்கும்போது யாரையும் பார்த்துட்டு நல்ல காலம் கொஞ்சம் ஸ்டோக் கூடவே இருக்குன்ற மாதிரி ஹீரோன்னு நினைக்கிறான். என்னன்னு பார்த்தா அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருந்து ஒரு தாடிக்கார ஒரு ஆள் தம்பியா அந்த டீனில் ஒரு சொட்டு என்றாலும் மிச்ச மீதி தாப்பான்ற மாதிரி ஒரு போதக்கை அவர் மட்டும் இல்லாமல் ஓனாய் அடித்து தலையில் ஹௌத்தமாய் 2 பேரும் இன்னும் முடியலை என்ன மாதிரி ஒரு வயசான கட்டி வேண்ட கண்ணுக்கு ஏதோ புதுசாக விளங்குதே என்ன மாதிரி அவரும். எனக்கு என்ன தோணிச்சுட்டா, ஐயோ பெருசு உனக்கு ஃபஸ்ட்டு கண்ணு விளங்குமாண்டே தெரியல, உன் கண்ணுக்கு புதுசாக வேறு ஏதோ விளங்குதா இந்த மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. ப்ரோ தன் அழகால் கண்ணை பறிக்கும் அளவிற்கு ஒரு ஹெட்ஃபோன் அங்கே வராங்க. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அப்போ ஆக மொத்தத்தில் எல்லாரும் போதக்கை பாட்டி போல தான் இருக்குன்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. என்ன ப்ரோ இவங்க எப்படி எங்களோட பூமிக்கு வந்தாங்கன்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கலாம். அங்கே தான் ஒரு டியூஸ்டே, ஏன்னா இது பூமியே இல்லை. அங்கேயே சீனை கட் பண்ணினா ஒரு பெரிய கோஸ்ட் பங்களா மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னால் ஒரு கார் ஒன்று வந்து கார்லேருந்து ஒருத்தர் இறங்கி வந்து இதான் அவங்களோட கிராண்ட் பாவோட ஓல்டு கஃபே என்ற மாதிரி கேட்க அவனும் ஓம்டான்னு சொல்ல ரொம்பவே சாமிங்காக இருக்குன்ற மாதிரி நக்கல் பண்ணுவான் பாருங்க. ஐயோ ஐயோ, அப்போ உள்ளே இருக்கிறவன் யாரா உள்ளே இருக்கிறவன் பார்த்தா வேறு யாரும் இல்லை, நம்ம தலைவர் ஹீரோ தான். நம்ம ஹீரோ தாங்க கொரியாலே மோஸ்ட் ஃபேமஸான செலிபிரிட்டி செஃப். அவனும் பிஏட்ட டேய் வெளியில் யாரும் நிற்கிறாங்களான்னு கேட்க அவனும் யாருமே இல்லைன்ற ஹீரோ கார்ல இருந்து தலையை வெளியில் தொங்க போட்டு டேய் இப்படித்தாண்டா லாஸ்ட் டைம் ஜோனி, ஆனால் ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் போட்டு எடுத்து லீக் பண்ணி விட்டாங்கடான்ட்டு ஒரு டவுட்டில் அவனே வெளியில எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு யாரும் இல்லைன்ற உடனே தான் அப்பாடா தொல்லை இல்லைன்னுட்டு மாஸ்கை பெருமூச்சு விட்டு கலட்டுறான். ஐயோ எல்லாரும் நினைக்கிறாங்க எனக்கு செலிப்ரிட்டின்றதால திமிரெண்டு, ஆனால் உண்மை என்னண்டா நான் எங்கே போனாலும் எல்லாரும் என்ன ரெகக்னைஸ் பண்ணுவாங்க. பாரிஸில் நடந்த இன்டர்நேஷ்னல் சாம்பியன்ஷிப்லேயும் நான் தான் டாப் பிளேஸ் அடிச்சினேன். இதனால் என்னவோ நான் அழகாக இருக்கிறதாலையும் ரொம்பவே ஃபேமஸ் ஆனேன். அதனால் என்னவோ ஹீரோட ஃபேன்ஸ் எல்லாம் லிமிட்டை மீறி போய் ஹீரோ ஒர்க் பண்ணுற இடத்துக்கே போய் அத்துமீறி அவனோட ஃபோட்டோ எல்லாம் எடுக்க ட்ரை பண்ணுவாங்க. இதால் கிச்சனில் ஒர்க் பண்ணுற கோவர்க்கர்ஸ் எல்லாம் முன்னால் எங்களுக்கு ஒரே தொல்லையாக இருக்குது, நீ செலிப்ரிட்டினா இங்கே எல்லாம் பாரு எங்கட கழுத்தை வந்து அறுக்கிறான்ற மாதிரி ஹீரோட கத்தி விட்றாங்க. ஃபேன்ஸ் தான் தொல்லைன்னு பார்த்தா ஹேட்டர்ஸும் சோசியல் மீடியாவில் இவனுக்கு சமைக்கவே தெரியாது, இவனுக்கு திமிர் கூட, இவன் வந்து அழகால தான் இப்படி எல்லாரையும் ஏமாற்றி குக்கிங் காம்படிஷன்ல எல்லாம் வின் பண்ணுறான்ன்ற மாதிரி கொஞ்சம் பேட் கமெண்ட்ஸை ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க. ஹீரோ அதால் பார்த்து வெக்ஸ் ஆகிடுவான். ரொம்ப ப்ரெசன்டில் ஹீரோ அவனோட பிஎம் அந்த ஓல்டு கஃபேக்குள்ளே என்டர் ஆகுறாங்க. அப்போ பிஎம் எல்லாரும் பிரேக் கண்டா வடியாக கொரட்டை விட்டு நித்திர போவாங்க. நீ என்னையா புது ரெஸ்டாரண்ட்டே ஓப்பன் பண்ண போகிறேன்னுட்டு வாரான்ட்டு கேட்க ஹீரோ எனக்கு குக்கிங் பண்ணுறது பிடிக்குமென்று சொல்லுவான். அவனும் யோ வந்துட்டோம் பசிக்குதே வாயா ஒரு கட்டுவோம். ஹீரோ யோ இங்கே டெலிவரி எல்லாம் இல்லையா, டவுனுக்கு தான் போய் சாப்பாடு வாங்கணும் வந்துட்டு 2 பேரும் டவுனுக்கு போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஹீரோ அந்த சாப்பாட்டை பார்க்குற பார்வையாலேயே அந்த சாப்பாட்டை அவமானப்படுத்துவான். ஹீரோ வேண்டா வறுப்போடு அதில் எடுத்து ஒரு வாய் வச்சா ஹீரோ டேய் என்ன விடுங்கலை, இது சமைச்சவனை டேய் கொல்லாம் விட மாட்டேன் மாதிரி ஆக்ரோஷத்தோட கிளம்புறேன், ஏன்டா சாப்பாடு நல்லா இல்லை. அப்போ நம்ம பிஏ தான் ஹீரோவை சமாதானப்படுத்துவான். நம்ம பிஏ சோஸ் நல்லா தான் இருக்குன்ற மாதிரி அவன் ஒரு கட்டுவான். ஹீரோ டேஸ்டா அதைத்தான் என்னால் பண்ண முடியாது என்று கொஞ்சம் கவலைப்படுவான். ஹீரோக்கு என்னென்னா எல்லாராலையும் ப்ரெஷர் கூடி அளவுக்கு அதிகமாக ஸ்ட்ரெஸ்ஸும் கூடி அவன் டேஸ்ட் பண்ணுற சென்ஸே இழந்துருவான். அப்போ டாக்டரை மீட் பண்ணினா டாக்டரும் இது எந்த சர்ஜரி செஞ்சாலும் சரி செய்ய முடியாது, நீங்கள் வேணும்னா கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸை கொஞ்சம் கம்மி பண்ணி பாருங்கன்னு சொல்லுவார்.
ஹீரோவும் சரி என்ன மாதிரி சொல்லுவான். அப்போ நம்ம பிஏவும் யோ உன்னை பார்க்க எனக்கே ரொம்ப பரிதாபமாயா இருக்கியா, நீ ஒன்றும் கவலைப்படாத, இங்கே நீ யாருக்கும் சமைக்க தேவையில்ல, ஒன்றும் செய்ய தேவையில்ல, ஆக்களே உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, இங்கே இருக்கிறதெல்லாம் மவுண்டன்ஸும் வயல்களும் தான் என்று சொல்கிறான். அதுக்கு தாண்டா நானே இங்கே வந்திருக்கிறேன் மாதிரி ஹீரோவும் கேம்பிங் போக போகிறேன்னுட்டு வலிக்கிறான். பிறகு என்ன ஹீரோ காரில் ஸ்டவ் எடுத்தாச்சு, வெங்காயம் விட்ட கத்தி எடுத்தாச்சு, கேஸ் எடுத்தாச்சு, எல்லாம் எடுத்தாச்சு, கொம்பஸ் மேப் எல்லாம் எடுத்தாச்சு, இந்த மாதிரி சாமானெல்லாம் செக் பண்ணி கொண்டு வரான். டிரைவர் எங்க தம்பி பீச்சுக்கா போறீங்கன்னு கேட்க ஹீரோ யோ நான் கேம்பிங் போறையா, நீ ஓவரா கதைக்காம என்ன ஜோங் பேங் வில்லேஜில் இறக்கி விடையா இந்த மாதிரி ஹீரோன்னு சொல்கிறான். ஹீரோவும் அந்த வில்லேஜுக்கு வந்துட்டு ஆஹா என் தாத்தா மண்டையை போட்டதுக்கப்புறம் என்றைக்கு தான் அந்த வில்லேஜுக்கு வரோம் இந்த மாதிரி ஹீரோட பெட்டி படிக்கையெல்லாம் எடுத்துக்கொண்டு அந்த அவரோட தாத்தாட வீட்டுக்கிட்ட வந்து நீ பாவனும் போக்கடையில் இந்த வீட்டை கொஞ்சம் க்ளீன் பண்ணணும்னு நினைக்கிறான். அப்போ பேக் சைடில் ஸ்டோர் ரூம் டோர் ஓப்பன் ஆகிற மாதிரி சவுண்ட் கேட்கும். ஹீரோ சேச்சே இதுக்குள்ளே எந்த கதையுமே இல்லை, கல்லன் தான் என் பேக்கெல்லாம் ஆட்டையை போடுறதுக்காகவே என்னை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கான்ற மாதிரி ஃபிக்ஸே பண்ணிடுவான். ஹீரோ இப்படி ஆழ்ந்து கவனிச்சு கொண்டு இருக்கும்போது கேட்ட சவுண்டுக்கு அம்மோ என்ற அலறுவான். என்னட்டு பார்த்தா 10 கிலோ ஒரு புசு புசு பூனையாரும் கொட்டாய் விட்டு கொண்டு இருப்பீர். ஹீரோ ஓ நீ மட்டும் பூனையா இல்லை உன்னை அடித்து கறி வச்சிருப்பேன்னுட்டு ஹீரோ அந்த ஸ்டோர் ரூமுக்குள்ளே உள்ளே போகிறான். ஹீரோ உள்ளே போயிட்டு என்னையா உள்ள அவ்வளோ பெரிய இடமா இருக்குது, வெளியிலேருந்து பார்க்கும்போது தெரியலையே ஒரு லைட்டும் இல்லையான்னுட்டு ஹீரோ போய்க்கொண்டே இருக்கான். அதுவும் போய்க்கொண்டே இருக்குது. திடீர்னு பார்த்தா அங்கே ஒரு பிரகாசமான லைட், என்ன லைட்டுன்னு பார்த்தா அங்கே தான் ஒரு ட்விஸ்ட்டு, அது ஒரு போர்ட்டல். ஹீரோ அதை வாயப்புலேருந்து பார்த்து கொண்டு நிற்கும்போது எதர்ச்சியாக கால் தவறி அதுக்குள்ளே விழுந்துருவான். பிறகு என்ன ஒரே வெட்ட வெளிச்சமாக இருக்கும். ஹீரோ கண்ணை முடிச்சு பார்த்துட்டு நான் எங்கே இருக்கேன், இது எந்த இடம்ன்ற மாதிரி நினச்சி கொண்டு நிற்க இல்லை. ஹீரோ அப்படி மல்லாந்து வானத்தை பார்த்து கொண்டு நிற்கும்போது ஹீரோட கை பிளக் பிளக் ஏதோ நக்கும். ஹீரோ ஐயோ ஆத்தா என்ன மாதிரி பயந்து போய் பார்த்தா அது வெறும் அணில். என்ன அணிலுக்கு கொஞ்சம் காது தான் பெருசாக இருக்குது. அணிலாரும் என்ன நினைச்சிடறியா டக்குன்னு காதை பிரிச்சு பிளக் பிளக்குன்னு பறந்து போயிடும். ஹீரோ இதை பார்த்துட்டு ஐயோ ஏலியன் அணில் என்ன மாதிரி திரும்பி பார்த்தா பின்னுக்கு 10 கியூட்டாக ஒரு பனி இருக்கும். ஹீரோ கியூட் பனின்னு பார்க்கும்போது ஆரை பார்த்து கியூட்டுன்னு சொன்ன மாதிரி அதுவும் வெளியில் வந்து அதில் ஹல்க் உடம்பை காட்ட ஹீரோ ஐயோ ஹல்க்கு முயல் என்ன மாதிரி பார்க்க அது முயலண்டே மறந்து ஹல்க் மாய் தாவி தாவி போகும். ஹீரோ அதை பார்த்துட்டு ஓடுறான்ட்டு கால் புரடியில் அடிபட காய்ச்சட்ட வழுக இங்கே இருந்தால் உயிருக்கு உத்தரவாதமே இல்லைன்னுட்டு ஓடுறதெல்லாம் எனக்கு ஒரே சிரிப்புங்க. ஹீரோ ஒரு இடத்துக்கு வந்துட்டு ஆஹா இங்கே இருந்தால் உயிருக்கு உத்தரவாதமே இல்லை, இது ஒரு டேஞ்சரஸான பிளேஸ்ன்னுட்டு நினச்சி கொண்டு நிற்கான். ஹீரோ அந்த கிளட்டு பயல் மட்டும் பாய வச்சுட்டு சும்மா இல்லாட்டிக்கு நான் பாட்டுக்கு சிவனே என்று இருப்பேன். அந்த கிளட்டு பயலும் கேம்பிங் போ ஸ்ட்ரெஸ்ஸை குறைந்து தான் இந்த நிலைமைன்ட்டு டாக்டருக்கு வண்டியாக கழிக்கும்போது ஹீரோக்கு ஒருக்கண்டு வயிற்றுல சத்தம் கேட்கும். என்னண்டா ஹீரோக்கு பசி எடுக்கும். சரின்னு அவனோட பேக்குக்குள்ளே என்ன இருக்குன்னு செக் பண்ணி பார்த்தா சம் ஆயில் கிராப் பீஸ் அண்ட் பெப்பர் சால்ட் எல்லாம் இருக்கும். ஹீரோ ஆனது ஆச்சு போனது போச்சு இருக்கிறத வச்சு சமாளிப்போம்னுட்டு போன் ஃபயர் மூட்டி அவன்கிட்ட இருக்கிற கிராப் பீஸ் ஆயில் சால்ட் பெப்பர் எல்லாம் போட்டு செம்மையாக ஒரு கிராப் அதாவது நண்டு வறுவல் செய்வான். இதை பார்க்கும்போது எனக்கே வாயெல்லாம் ஊருங்க, அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்க. நம்ம தலைவருக்கு ஏற்கனவே நண்டெல்லாம் கல்ல காட்டக்கூடாது, அவர் நண்டை சாப்பிட்டு கானில் பேனை தூக்கி எரிஞ்சு போட்டு இருந்து யோசிப்பான் எனக்கு ஏன் இப்படி நடக்குது என்ன மாதிரி கொஞ்சம் கவலையாக தான் யோசிப்பான். அது அப்படி திமிங்களோ எவ்வளோ பெரிய ஆட்டுக்குள்ள ஒன்று அடுப்பை மூட்டி சும்மா இருக்க விட்டுருவோமா என்ற மாதிரி புதருக்குள்ளே ஏதோ சவுண்டு கேட்கும். ஹீரோ திக்கி திணறி என்னன்னு பார்த்தா எல்லாம் கண்ணு மின்னி எரியும். வுல்ஃப் எல்லாம் ஹீரோ சுற்றி வளைச்சிடும். ஹீரோவும் பயத்தில் என்ன செய்யறேன்னு தெரியாமல் ஹீரோ வெங்காயம் பெற்ற கத்தி எடுப்பான் பாருங்க, அதில் தான் எனக்கு சரியான சிரிப்பு. அதுவும் ஹீரோ நோக்கி பாஞ்சேற ஹீரோ எண்டைக்காவில் தான் நம்மட சோழி முடிஞ்சன்ற மாதிரி கண்ணை முடிடுவான். ஆனால் கண்ணை முடியற கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் ஒண்டிவே நடந்திருக்காது. என்னண்டு ஹீரோ ஒத்த கண்ணதிலிருந்து பார்க்குறான், முன்னுக்கு ஒருத்தர் மீற என்னடா இது வந்த ஓனாய காணல் என்ன ஹீரோ முன்னுக்கும் பின்னுக்கும் தேட லபக்கன்ற ஒரு சவுண்டு கேட்கும். என்னென்னு பார்த்தா ஹீரோ எரிஞ்ச பேனை ஒரு ஆள் வந்து நக்கி கொண்டு இருப்பார். ஆரண்டு பார்த்தா ஒரு வுல்ஃப் குட்டி. நம்ம தலைவர் நாய்க்கும் ஓனாய்க்கும் வித்தியாசம் தெரியாமல் என்னென்னு இந்த காட்டுக்குள்ளே இந்த பப்பி வந்திருக்கும் என்ன யோசி கொண்டு இருக்க. நம்ம ஓனாய்க்குட்டியும் நாய்க்குட்டி மாதிரியே தலையை சரியான கடி என்ன மாதிரி சொரிஞ்சு கொண்டு இருப்பேன் தலைவர். ஹீரோ இது என்ன ஹஸ்கி டோக்கா என்ன மாதிரி பார்த்து கொண்டு இருக்க. நம்ம ஓனாய்க்குட்டியும் ஹீரோ தொட்டு கியூட்டாக ஹீரோ பாங்க. ஹீரோ ஏச்சா போப்போம் நான்லாம் டாக்டர் வரல கிட்ட வந்துடா தூக்கி எரிஞ்சிடுவேன் போட்டு அப்புறம் அடுத்த சீனே அந்த நாய்க்குட்டியை மடியில் தூக்கி போட்டு கொஞ்சி விளையாடுவான் பாருங்க, அதை நசுக்கி கொண்டுருவான் போல விட்டா. ஆனால் பிறகு அது நிலா வெளிச்சத்தில் ஏதோ ஒன்று கூசு மாதிரிட்ட வாங்கிக்கிட்டேன். ஹீரோ என்னடா கூசுன்னு பார்த்தா அதில் பல்லெல்லாம் ரொம்ப கூர்மையான ஹீரோ அட கோதாரியே இது ஓனாய்க்குட்டியாண்டே இப்போ தான் ஹீரோக்கு விளங்கியிருக்கு. ஓகே கைஸ் ஃபர்ஸ்ட் எபிசோட் பார்த்தாலே உங்களுக்கு விளங்கியிருக்கும் ஸ்டோரி எப்படி போகும், ஃபன்னாக போகுமா எமோஷ்னலாக போகுமான்ட்டு. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி பெல் ஐக்கானை டங்குன்னு கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி. அப்போ தான் அடுத்தடுத்த ஆக்களும் கொஞ்சம் வீடியோ ரீச் ஆகும், இல்லாட்டிக்கு வீடியோ ஃப்ரீஸ் ஆகுது. ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் விபி நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். லவ் யூ கைஸ்.